நீங்களே வீட்டில் லக்ஷ்மி உட்கார வைக்க இருந்தால் நம்ம என்ன அலங்காரம் பண்ணோம் இது போட்டு அலங்காரம் பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. அந்த வீட்டுக்கு என்றைக்குமே எந்த ஒரு குறைகள் பிரச்சனைகள் சாப்பிட தொந்தரவு எதுவுமே இருக்காது. ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள். நெல் தெரியுதுங்களா? இதெல்லாம் வந்து மருந்து ஒரு பொக்கிஷன் தான் சொல்லணும். அவ்வளோ க்ளீனாக செய்திருக்காங்க. வேறு எந்த ஒரு பொருளும் இல்லைங்க. கயிறுலாம் கட்ட கிடையாது. இந்த இது வச்சு க்ளீனாக என்னமாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக செஞ்சுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்க நன்றி, வணக்கம். என்ன செய்தி எப்படி செய்திருக்காங்க பாருங்கள். செய்திக்கே ஒரு சாதனைங்க. செய்தவங்களுக்கு பெரிய வணக்கம். அவங்களை உண்மையாக நம்ம பாராட்டக்கூடிய விஷயங்க. அதனால் இதுமாதிரி செஞ்சு வெளியே வருதுன்னா எப்படி ஒரு விஷயம் பாருங்கள். அதனால் எல்லாருக்குமே கிடைக்காது. பொக்கிஷம் வந்து பொக்கிஷம் தான் சொல்லணும். நம்ம எல்லாமே பூ மாலைகள் மற்ற எல்லாமே செய்யலாம். இப்படி ஒரு செய்கிறது வந்து பெரிய சாதனைங்க இது.